Hi viewers, இன்னைக்கு நம்ம சிக்கன் தந்தூரி மைக்ரோவேவ் ஓவன்ல ப்ளஸ் தவால எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. சோ நம்ம இப்போ தந்தூரி சிக்கன் வந்து ரெடி பண்றதுக்கு இந்த மாதிரி ரெண்டு லெக் பீஸ் வந்து நல்ல பெரிய பீஸா வந்து நான் ஷாப்ல கேட்டு வாங்கி வச்சிருக்கேன். நீங்களும் கேட்டிங்கனா கண்டிப்பா இந்த மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. சோ இப்போ வந்து இத நல்லா நான் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து எப்படி ரெடி பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடரா இருந்தாலும் பரவாயில்லை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் 1/2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து 1 ல இருந்து 2 டேபிள்ஸ்பூனுக்கு நீங்க ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஒரு 1/2 லெமன் எடுத்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு 1/2 லெமன் வந்து நான் இதுக்கு யூஸ் பண்றதுன்னு சொல்றேன். சோ இதுல வந்து இப்போ ஃபுட் கலர் நீங்க ஆப்ஷனல் தான், நீங்க வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சோ இப்போ மசாலா ரெடி பண்ணிட்டோம். இந்த ஜிஞ்சர் garlic பேஸ்ட் வந்து நான் போடும்போது ஷூட் பண்ண மறந்துட்டேன். சோ அதுவும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த 1/2 லெமன் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சிக்கன் மேலே வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பதான் அந்த மசாலா வந்து உங்களுக்கு நல்லா ஊறி நல்லா புளிப்பு தன்மை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டும் வரும். ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை எடுத்து நல்லா இந்த மாதிரி கோட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த சைடில் எல்லாமே நல்லா இந்த மாதிரி கோட் பண்ணிங்கன்னா தான் நல்லா ஊறும். ஸோ ஃபுல்லாக நம்ம கோட் பண்ணி மேரினேட் பண்ண போகிறோம். அட்லீஸ்ட் வந்து இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் கண்டிப்பாக மேரினேஷன் பண்ணே ஆகணும். நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், இல்லை வெளியவும் வைக்கலாம். ஸோ இப்போ 1/2 ஹவர் மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓவனில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஓவன் வாங்கும் போதே இந்த மாதிரி கிரில் பிளேட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஓவன் சேஃப் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பவுல் எல்லார் வீட்லேயும் இருக்கும். நீங்கள் கிளாஸ் பவுல் கூட வைக்கலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரி பவுலில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அந்த கிரில்லை வந்து இந்த மாதிரி மேலே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இதை ஹீட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி கீழே வந்து பவுல் வச்சிங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து எப்படியோ வந்து அந்த சிக்கனில் இருக்க ஜூஸ்லாம் வந்து இறங்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு கீழே படாமல் அந்த தண்ணியில் விழுந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம ஓவனில் ப்ரீஹீட் பண்ண போகிறோம். நான் வந்து IFB கன்வெக்ஷன் மைக்ரோவேவ் ஓவன் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம அந்த பவுலை வச்சுட்டு ப்ரீஹீட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம தந்தூரி சிக்கன், கிரில் சிக்கன் பண்ணுறதுக்கு எல்லாமே இதுதான் ஆப்ஷன். ப்ரீஹீட் வந்து 180 டிகிரி செல்சியஸ்லேருந்து 200 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மைக்ரோவேவ் கிரில் மோடில் வந்து வச்சு குக் பண்ணணும். இப்போ நான் ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து 180 டிகிரிலேருந்து 200 டிகிரி தான் எப்பயுமே நான் வைப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் 180 டிகிரி செல்சியஸே உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். ஸோ இப்போ நல்லா ப்ரீஹீட் ஆகிடுச்சு. ஸோ ப்ரீஹீட் ஆனதுக்கப்புறமா அந்த பவுல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சிக்கன் மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கிரில் ப்ளஸ் மைக்ரோவேவ் ஓவன் அந்த ஆப்ஷன் தான் நம்ம இப்போ சூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து 3 டைம்ஸ் நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். ஸோ C2ன்னு வரும். ஸோ அதுதான் வந்து மைக்ரோவேவ் ப்ளஸ் கிரில் ஆப்ஷன். ஸோ 10 மினிட்ஸ் கரெக்டாக வச்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்துருங்க. ஸோ 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்து இப்போ நம்ம வந்து அதை திருப்பி குக் பண்ண போகிறோம். ஸோ அதர் சைடு வந்து டர்ன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருப்பி வச்சு அதர் 10 மினிட்ஸ் வச்சு மைக்ரோவேவ் ப்ளஸ் கிரில் மோடில் வச்சு நீங்கள் 10 மினிட்ஸ் குக் பண்ணி எடுக்கணும். ஸோ ஜஸ்ட் 20 மினிட்ஸில் சூப்பராக உங்களுக்கு மைக்ரோவேவ் ஓவனில் தந்தூரி சிக்கன் செம்மையாக ரெடியாகி வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது நம்ம ஹோட்டல்ஸில் சாப்பிட்ற மாதிரியே உங்களுக்கு ரெடியாகி வந்திருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம ஆயிலே ஆட் பண்ணாமல் தந்தூரி சிக்கன் வந்து ஓவனில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸோ இன்னொரு பீஸ் வந்து நான் வச்சுருந்தேன் இல்லையா, அது வந்து நான் வந்து உங்களுக்கு தவாலையும் ஃப்ரை பண்ணி காமிக்கிறேன். ஸோ தவாலை வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதுங்க. ஸோ ஆயில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சைடு வந்து 10 மினிட்ஸ்க்கு நீங்கள் குக் பண்ணணும். ஸோ 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த மாதிரி டர்ன் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அதர் சைடும் நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் ஆஸ் யூஷுவல் நம்ம ஓவனில் பண்ணுற மாதிரியே தான் உங்களுக்கு தவாலையும். ஸோ இதில் நீங்கள் நிறையா ஆயில் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ ஆஃப்டர் 20 minutes நம்ம தவாலையும் இந்த மாதிரி தந்தூரி பண்ணி சாப்பிடலாம். ஸோ லாஸ்ட்டாக இந்த மாதிரி லைம் ஜூஸ் ஸ்க்வீஸ் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்தீங்கனாலே நல்லா வெந்து வந்திருக்கு. இது வந்து நம்ம மைக்ரோவேவ் ஓவனில் பண்ணது, இது வந்து நம்ம நார்மல் தவாவில் பண்ணது. ஸோ நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரெசிப்பியில் உங்களுக்கு டவுட் இருந்தால் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபுட் மெட்ராஸை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல கண்டென்ட் வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then, take care, bye bye. Wish you all happy new year.